الذين والهل என்று ஒருங்கால் சூரத்து நபா சூரத்துல் முன் போன்ற சூராக்களை போதி காட்டுவார்கள். அதாவது ஹாபிள்களை அறிமுகப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான நோக்கங்களில் ஒன்றுதான் எதிர்கால நம்முடைய சந்ததியினர்களை குர்ஆனை சுமந்தவர்களாக உள்ளவர்களாக இந்த குர்ஆன் உலக அறிவு தேவையான அறிவுள்ள ஒரு சமூகமாக உருவாக்க வேண்டும் என்ற தூய உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த ஹாபிள்களுடைய அறிமுகத்தை நாம் வாராவாரம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரங்களிலும் ஹாபிள்கள் தயாராக இருக்கின்றார்கள். ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில், இந்தியாவை பொறுத்தவரையில் பல ஹாபிள்கள் இந்த கனடாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இவர்களை உற்சாகம் ஊட்டி முன்னேற்றக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு அமைந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய ரமலானுடைய காலங்களில் இவர்களை வைத்து மிக பெருமதியான தொழுகைகள் கராத்துகள் போன்ற விடயங்களை நாம் நடாத்த திட்டமிட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது உங்களுக்கு முன்னால் போதி காட்டுவார் முகமது. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب اليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا
والذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور. أأمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير. ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبض ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور. أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور. أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم. قل هو الذي ذرأكم في أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. ويقولون متى هذا الوعد إنكم صادقين. قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين. فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون. قل أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم. قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين. قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين. بسم الله الرحمن الرحيم. عما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أودادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا. إن يوم الفصل كان ميقاتا للطاغين مآبا لابثين فيها
حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا إن للمتقين مفازا حدائق وأعقابا وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا صدق الله العظيم. ما شاء الله. سورة الملك أيوب سورة النبأ أيوب ملك منال محمد رئيس دين أوريجل بودي كامنا الحمد لله إن إبارة نيجل مغل ஒரு தெரியும் எதிர்கால சந்ததியினர்கள் தான் மிக முக்கியமானவர்கள் என்று பிள்ளைகளுடைய கல்வி விடயமாக உலகமே பேசிக்கொண்டிருக்கிறது. ஆனால் தீர்வு இல்லை. ஒரே ஒரு தீர்வு இருக்கிறது என்ன தெரியுமா? ஓதக்கூடிய படிக்கக்கூடிய பிள்ளைகளை உற்சாகமூட்டவர்கள். அவர்களை உற்சாகமூட்டுவதன் மூலமாகத்தான் அந்த சந்ததியினர்களை முன்னேற்றலாம். இவ்வாறு ஹாபிதுகளை அறிமுகப்படுத்தக்கூடிய நோக்கம் என்னவென்றால், உங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் பிள்ளைகள் இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை இதே போன்று இன்ஷா அல்லாஹ் ஹாபிதுகளாக மாற்றினால் எதிர்காலம் சிறந்ததாக மாறும். சொல்லுவார்கள், முந்தைய காலங்களில் 15 வயதுக்கு முன்னால் பிள்ளைகளை ஹாபிதாக்கி விடுவார்கள். 15 வயதுக்கு முன்னால் இப்ப பாடசாலைகளில் உங்களுக்கு தெரியும், பாடசாலைகளில் ஐஸ் பாவனை போதை பாவனை என்று சத்தம் வருகிறது. இதற்கு என்ன தீர்வு? ஐஸை நிறுத்துவதா, போதை அடிப்பவர்களை ஜெயிலில் போடுவதா தீர்வு? இது தீர்வு அல்ல. தீர்வு என்ன தெரியுமா? அங்கிருந்து ஒரு மாற்றத்தை உருவாக்குவது. முஸ்லிம் பாடசாலைகளுக்குள் குர்ஆனை மரணம் செய்த பிள்ளைகளை உருவாக்க வேண்டும், இவ்வாறான போட்டிகளை உருவாக்க வேண்டும். பாடசாலை அசம்பிளியிலே ஹாபிதுகள் இருப்பார்கள், அவர்களை ஓத வைத்தால் இதை பார்த்து 10 பிள்ளைகள் ஓத முயற்சி செய்வார். பிள்ளைகளுக்கு மத்தியில் இந்த குர்ஆனை காட்டி போட்டி போடும் பொழுது மாஷா அல்லாஹ் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அடைவை பாடசாலைகள் அடையும். முஸ்லிம் பாடசாலைகள் இருக்கிறது, உங்களுக்கு தெரியும், முஸ்லிம் ஊர்களிலே பாட்டை மதரசாக்கள் இருக்கு. பிள்ளைகள் படிப்பார்கள், பாடசாலை முடிந்து ஓதுவார்கள். என்னுடைய ரப்பானியாவிலே பல இடங்களில் நாம் தொடங்கி இருக்கிறோம் பாடசாலைகள். இது என்ன செய்யும்? எதிர்கால பிள்ளைகளை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வரும், கல்வியிலும் ஒழுக்கத்திலும். அதனாலதான் நாம் ஒவ்வொரு வாரமும் இந்த அறிமுகத்தை செய்கிறோம். நீங்களும் இன்ஷா அல்லாஹ் முஹம்மதுக்காக ஒவ்வொருவரும் துவா செய்ய வேண்டும். எதிர்காலத்தில் இவரும் சிறந்த ஒருவராக, இந்த குர்ஆனை சுமந்தவர்களை அல்லாஹ் கீழே விட மாட்டான், சிறந்தவர்களாக உயர்ந்தவர்களாக சமூகத்துக்கு பாரிய சேவை செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்று நீங்களும் துவா செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ரப்பானியா எங்களுடைய ரப்பானியா அமைப்பு இவருக்காக இன்று இந்த கிஃப்டை வழங்குகின்றது.
جزاكم الله خير، بارك الله فيكم ان شاء الله.